Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Mataji. Hare Krishna Mataji. Thank you. ஹரே கிருஷ்ணா. எல்லா டிவோட்டிஸ்க்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா. நம்மளுடைய டயட்டிஸ் மங்களூர் இஸ்கான் டெம்பிளில் இருக்கக்கூடிய இவங்களுக்கு நம்மளுடைய வந்தனங்களை தெரிவிச்சுப்போம். இன்னைக்கு பக்தி யோகத்தில் மிகச்சிறந்த சாப்டரான இந்த அத்தியாயம் 9 நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து பகவான் இதில் இருக்கக்கூடிய அத்தனை ஸ்லோகங்களும் பகவானால் சொல்லப்பட்டது. அர்ஜுனனுக்கு வந்து லாஸ்ட் சாப்டரில் சொன்ன அந்த ஞானத்தை வந்து அப்படி கண்டினியூ பண்ணிட்டே போகிறாங்க. இதில் எல்லா ஸ்லோகமுமே பகவான் வாச்ச. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. பிரணத்தி பண்ணிடுவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கிய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधाकान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायत देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे. हरे कृष्णा. ஸ்ரீ பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபவதா அவங்களுக்கும், நம்மளுடைய குரு மகாராஜ் ஜெயபாத்தக சுவாமி அவங்களுக்கும், நம்மளுடைய கோயில் பிரசிடென்ட் குழாயில் இருக்கக்கூடிய மங்களூர் இஸ்கான் கோவில் பிரசிடென்ட் என்என்டி பிரபுஜி அவங்களுக்கும் நம்மளோட வந்தனங்களை தெரிவிச்சுப்போம். அவங்களோட ஆசீர்வாதங்களோட நம்ம இன்னைக்கு சாப்டருக்குள்ளே போகலாம். பார்க்க போகிறது அத்தியாயம் 9 பகவத்கீதை. சாப்டர் பேர் என்ன அப்படின்னா ராஜவித்யா ராஜகுஹ்யம் அப்படின்னு அர்த்தம். ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். அறிவின் அரசன், கிங் ஆஃப் நாலேஜ். ஏன் இது கிங் ஆஃப் நாலேஜ்னா பகவான் சொல்கிறாங்க. ஓகேங்களா. நம்ம வந்து இது வரைக்கும் எவ்வளவோ அறிவு அந்த பௌதிக உலகத்தில் இருந்துட்டு நம்ம எல்லாரும் எத்தனையோ படிச்சிருப்போம். யூஜி பண்ணியிருப்போம், போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணியிருப்போம், அதுக்கு மேலே டாக்டரேட் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் பண்ணிடலாம் கூட, இதெல்லாம் படித்தாலும் கூட அதெல்லாம் அறிவு கிடையாது. அதெல்லாம் பௌதிகத்தில் நம்மளை சிறப்பாக வாழ வைக்கிறதுக்கான அறிவு. நமக்கு வந்து ஒரு மெட்டீரியல் பெனிஃபிட்ஸை தரக்கூடிய அறிவு. ஆனால் எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு ஒரு கிங் ஆஃப் நாலேஜ்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா. அந்த கிங் ஆஃப் நாலேஜை தான் பகவான் இங்கே சொல்ல போகிறாங்க. அது எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் ரகசியமான மற்றும் தூய்மையான அறிவு. கீழே இன்னொரு வேர்டு இருக்கு பாருங்க, ரகசியம். அதுதான் ராஜவித்யா ராஜகுஹ்யம். இந்த சாப்டருக்கு பேர் என்ன அப்படின்னா ராஜவித்யா ராஜகுஹ்யம். குஹ்யம்னா ரகசியம்னு அர்த்தம். மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். இந்த நாலேஜ் வந்து மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். அப்புறம் பவித்ரம், தூய்மையான அறிவு கூட. பகவான் வாயிலேருந்து வர்றது எல்லாமே என்ன, தூய்மையான வார்த்தைகள் தான். பவித்ரம் மட்டும்தான். பகவத்கீதாவில் சொல்லப்பட்டிருக்க அத்தனை கருத்துக்களும் என்ன அப்படின்னா தூய்மையானது. ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு சாப்டரில் நம்ம பார்க்க போகிறோம். என்டர் பண்ணுவோம். பள்ளி கல்வி உடலுக்கானது, கீதை உயிருக்கானது. இதனை வந்து நமக்கு கொடுத்துருக்குற இந்த இந்த சாப்டருக்காக நமக்கு கொடுத்துருக்குறாங்க இன்ட்ரொடக்ஷன். ஏன்னா ஞானம்னு சொல்லியாச்சு. ஞானம் நம்ம தான் புஸ்தகத்தை பார்த்து நம்ம இந்த பௌதிக உடல் எடுத்திருக்கும் போதே நம்ம படிக்கிறோமே, அதை விட உயர்ந்த அறிவு ஒன்று இருக்குதா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருமா. அதுதான் என்ன சொல்லியிருக்காங்க, நமக்கு பிரித்து கொடுத்துருக்குறாங்க. பகவானால் சொல்லப்பட்ட பகவத்கீதை வந்து இந்த ஆன்மாவுக்கானது. நம்ம இங்கே படித்து நம்ம எக்ஸாம் எழுதுகிறோம்,
எழுதுறோம், பாஸ் பண்ணுறோம், மார்க் எடுக்கிறோம், அப்புறம் திருப்ப அதுக்கு மேலே என்ன கோர்ஸ் இருக்கோ அதை பண்ணுறோம். அப்படி நம்ம எலிவேட் ஆகி போயிட்டே இருக்கோம்ல நம்மளோட கல்வி அப்படிங்கிற அந்த ஏணியில். அது என்ன அப்படின்னா பள்ளி கல்வி. இது எதுக்காக அப்படின்னா அந்த உடலை வளர்ப்பதற்காக. இந்த பௌதிக உலகத்தில் நம்ம வாழ்வு எடுத்திருக்கோம். இந்த வாழ்வுக்கு முக்கியம் என்ன அப்படின்னா, ஏன்னா ஜீவராசிகள் தேவை வந்து நித்தம் இருந்துகிட்டே இருக்குது. டெய்லி டெய்லி இந்த ஜீவராசிகள் தேவை இருந்துகிட்டே இருக்குது. இந்த உடலை நம்ம வளர்த்தே ஆகணும். எப்படி அப்படின்னா உணவு கொடுக்கணும், உடை கொடுக்கணும், உறைவிடம் கொடுக்கணும். இது எல்லாத்துக்கும் நம்ம இதெல்லாம் தான் தேவைகள், அடிப்படை தேவைகள். இந்த தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு ஜீவராசி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்தாகணும். வேலை செய்யறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா ஒரு டேலண்ட் வேணும், ஒரு எபிலிட்டி வேணும். அந்த எபிலிட்டியை தான் எது கொடுக்குது அப்படின்னா நம்ம படிக்கக்கூடிய கல்விங்கிறது கொடுக்குது. ஓகேங்களா? இது வந்து இந்த உடலை வளர்ப்பதற்காக. ஆனால் இப்போ பகவானால் சொல்லப்பட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த பகவத்கீதை அப்படிங்கிறது இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவின் வளர்ச்சிக்காக. உலகியல் கல்வி நம் உடலை மட்டுமே வளர்க்கிறது. ராஜவித்யா கீதை நம் ஆன்மாவிற்கு உணவளிக்கிறது. இது வெறும் தகவல் அல்ல, இது மாற்றம். நம்ம இதை புரிஞ்சுக்கணும். நம்ம இது வரைக்கும் படிச்சோமே, நான் வந்து டாக்டரேட்டே வாங்கியிருக்கிறேன் மாதாஜி, அதை விடவா இது உயர்ந்தது அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம கம்பேரே பண்ண முடியாது. இதை கம்பேர் பண்ணுறதுங்கிறது என்ன அப்படின்னா எதையும் மலையும் மடுவையும் கொண்டு போய் கம்பேர் பண்ணுற மாதிரி. சரிங்களா? நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜீவாத்மா வந்து நித்தியமான ஆத்மா. அது பகவான மாதிரி தான் நம்மளும் நித்தியம் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வேணால் ஓகே, குவான்டிட்டி ரொம்ப மீகர் அமௌண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம இங்கே படிக்கிறதெல்லாம் என்ன, வெறும் ஏட்டுக்கல்வி. இதெல்லாம் எதுக்கு? இந்த உலகத்தில் இப்போ இந்த உடலை நான் எடுத்திருக்கும் போது எனக்கு இந்த டிகிரி எல்லாம் தேவைப்படுது. அது மூலமாக நான் வந்து வேலை செய்கிறேன். எனக்கு அந்த வேலைக்காக சம்பளம் கூட கிடைக்குது. அதை வச்சுட்டு நான் என்னுடைய குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இந்த உடலை எடுத்ததுனால இந்த உடலை பாதுகாக்கிறதுக்காக நம்ம படிக்கிற படிப்பு தான் அது. ஆனால் இந்த ஆன்மா அந்த சட்டையை போட்டுட்டு இருக்குதா, இந்த சட்டையை கட்டிட்டு வேற இன்னொரு சட்டையை போடுறதுக்கு இந்த ஆன்மா போகும். அப்போ அந்த ஆத்மாவுக்கு நம்ம நல்ல கல்வியை கொடுத்து விடணுமா வேண்டாமா? நல்ல உணவை கொடுக்கணுமா வேண்டாமா? ஸோ நம்ம ஆன்மாவிற்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவானை பற்றின அறிவு தான். அதுதான் அந்த ராஜவித்யா. பகவத்கீதை நமக்கு சொல்லித்தர போகிற அந்த ராஜவித்யா. இது 9th சாப்டரில் பகவானால் சொல்லப்படுது. இதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 9.2ல் என்ன சொல்கிறாங்க பாருங்க பகவான். ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷ்வாகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் உத்தமம், எத்தனை சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த அறிவு கல்வியின் அரசன். ராஜவித்யா கிங் ஆஃப் நாலேஜ், கல்வியின் அரசன். எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானது. ராஜகுஹ்யம். ஓகேங்களா? எத்தனையோ சீக்ரசி நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். இது ரகசியம் அது ரகசியம்னு எவ்வளவோ கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் நம்ம வச்சுட்டு இருப்போம். பட் எல்லாத்தையும் விட மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமான அறிவு இப்போ பகவானால் கொடுக்கப்பட போகிறது. அப்புறம் மிக தூய்மையானதாகும். பவித்ரம், ஏன்னா பகவானே என்ன அப்படின்னா பவித்திரமானவர். ஸோ மிக தூய்மையானது. தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். தன்னுணர்வின் அனுபவம்னா என்ன அர்த்தம்னா, இப்போ பகவான் கொடுக்க போகிற அந்த அறிவை வச்சு ஒரு ஆத்மா வந்து எப்படி தன்னை செதுக்கிக்குது, எப்படி தன்னை தூய்மைப்படுத்திக்குது, அதுதான் தன்னுணர்வின் அனுபவம். இதை நேரடியாக பகவான் கிட்டே நம்ம கேட்க போகிறோம். இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது எப்படி இருக்காதான், எப்படி இருக்குமா, அழிவற்றதும் பேரின்பத்தையுடன் செயலாற்றுவதும். இதுக்கு வந்து அழிவுங்கிறது கிடையாது. அப்புறம் இன்பத்தை கொடுக்கும். சுசுகம் அப்படின்னா இன்பம். அவ்வளோ ஒரு இன்பம். நம்ம இங்கே படிச்சுட்டு நம்ம வாங்கக்கூடிய டிகிரிஸோ அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டோ நமக்கு கிடைக்கக்கூடிய ஹானர் அதெல்லாம் விட இன்பத்தை எது கொடுக்கும் அப்படின்னா இந்த ராஜவித்யாவை புரிஞ்சுக்கிறதுனால நமக்கு கிடைக்கும். ஸோ அழிவற்றது மற்றும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும்னு பகவான் சொல்கிறாங்க. அப்படி என்ன ராஜவித்யா கொடுக்க போகிறாங்கன்னு பார்ப்போம். மறுபடியும் அதை இங்கே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷனில். பவித்ரம் அப்படின்னா மிகவும் தூய்மையானது. பிரத்யக்ஷம், இதை நேரடியாக உணர முடியும். பகவானுடைய வாயிலேருந்து கேட்கறத நம்ம பிரத்யக்ஷமாக பூரணமாக நம்மளால உணர்ந்துக்க முடியும். ஏன்னா அர்ஜுனன் இந்த பகவத்கீதையை பகவான் கிட்ட இருந்து கேட்டுட்டு தான் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க, எடுத்து ஆயுதம் எடுத்து போரிடு, நான் வந்து பக்தனுக்கு என்றும் அழிவே இல்லை அப்படின்னு நீ வந்து உறக்க சொல் அப்படின்னு சொல்லி இந்த சாப்டரோட கடைசியிலே பகவான் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, என்னுடைய பக்தனுக்கு என்றும் அழிவு என்பது இல்லை என்பதை நீ நிச்சயமாக சொல்லலாம் அர்ஜுனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நம்மளால உணர்ந்துக்க முடியும். அப்புறம் சுசுக்கம், இதை செய்வது மிகவும் மகிழ்ச்சியானது. நம்ம வந்து ஒரு பௌதீக கடமை செய்யும் போது கூட நமக்கு என்ன வரும் அப்படின்னா சோம்பல் வரும்,
வரும், அல்லது அதை வந்து தள்ளி போடுவோம். இதை செய்யணுமா, இன்னைக்கு முடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை ப்ரோக்ராஸ்டினேட் பண்ணுவோம். ஆனால் பகவானுக்கான பக்தி தொண்டு அப்படின்னு செய்யும்போது ஓ பண்ணணும் இல்லை நம்ம அப்படின்னு சொல்லிட்டு உடனே எந்திரிப்போம், உடனே அந்த விஷயங்களை செய்வோம், அதுவும் ஆவலோட செய்வோம். ஏன்னா அது யாருக்கு கொடுக்க போறோம்? பகவான் கிருஷ்ணருக்கு, நம்மளுடைய இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமானவருக்கு கொடுக்க போறோம். ஓகேங்களா? எப்படி ஒரு குழந்தையை பார்க்குற மாதிரி நம்ம பார்க்குறோமோ அந்த மாதிரி பகவானை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் நேத்தி சொன்னோம்ல, உறவு முறையை வளர்த்துக்கிறதுன்னு. அதில் ஒன்று மறந்துட்டேன்னு சொன்னேன்னா, பின்னாடி கிளாஸ் முடிச்சோன்னே ஞாபகம் வந்து சாந்த பக்தி. சாந்த பக்தின்னா என்ன அப்படின்னா, பகவான் அப்புறம் பக்தன் அப்படிங்கிற உறவு. ஆனால் அதை விட உயர்ந்தது தான் மற்றதெல்லாம். அதாவது வாத்சல்யம், மாதுரியம், அப்புறம் வந்து சக்கியம், தாசியம், இதெல்லாம் வந்து அதை விட உயர்ந்ததுங்கிறனால சாந்த பக்தி வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் இருக்குது. அதை விட உயர்ந்ததாக வந்து தாசியம் பண்ணுறது. தாசியம்ங்கிறது சேவகனாக இருந்து நம்ம பகவானுடைய உறவு முறையை வளர்த்துக்கலாம். அடுத்து சக்கியம்ங்கிறது ஃப்ரெண்ட்லியாக இருந்து நம்ம பகவானோட உறவு முறையை வளர்த்துக்க முடியும். அப்புறம் வந்து வாத்சல்யம், அம்மா மகன் அப்படிங்கிற உறவு முறையில இருந்து பகவான் கிட்ட நம்ம உறவு வளர்த்துக்க முடியும். அப்புறம் மாதுரியம், ராதாராணியோட அந்த அன்பு அவங்க எப்படி காமிச்சாங்களோ அதே அந்த பிரேம பக்தியை வந்து பகவான் மேல நம்ம காமிச்சு பகவானோட உறவை வளர்த்துக்க முடியும். இது படிநிலைகள். பகவானோட நம்ம வச்சுக்கக்கூடிய உறவு முறைகள் 5 விதமான உறவு முறைகள், ரசங்கள்னு சொல்லுவோம். இதெல்லாம் தான். ஸோ அதை நமக்கு இந்த 5 உறவு முறையில நமக்கு எது சூட்டபிளா இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்? மகிழ்ச்சியா பகவானுக்கான சேவையை செய்வோம். அதுதான் சுசுக்கம்னு சொல்றாங்க. இதை செய்வது மிகவும் மகிழ்ச்சியானது. ஓவியத்தை பார்த்து ரசிக்கிறோம், ஆனால் ஓவியரை மறந்து விடுகிறோம். நம்ம வந்து பொதுவாக இதெல்லாம் டேக் அவே மெசேஜஸ். இந்த பகவத்கீதை இந்த சாப்டரில் பகவான் வந்து அவ்வளோ படைச்சாங்கன்னு இப்போ சொல்லுவாங்க. இவங்களால பகவானால் படைக்கப்பட்டது அத்தனையும். ஏன்னா அர்ஜுன் கேட்குறாங்க 7வது சாப்டரில், நீ வந்து எப்படி இங்கே நீ இருக்கிறத உணர்வேன் அப்படிங்கும்போது அதில் ஒரு 4-5 பார்த்தோம். உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீரில் சுவையாக இருக்கிறேன், அப்புறம் வந்து ஆகாயத்தில் சவுண்டாக இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஓம் எனும் அந்த பிரணவ மந்திரத்தில் ஓம் அப்படின்னு இருக்கிறேன் அப்படின்னு ஒன்றும் அவங்க வந்து எப்படி இருக்காங்கங்கிறத அந்த சாப்டரில் கொஞ்சமாக சொல்லியிருப்பாங்க. பலவான்களில் பலம் அப்படிங்கிற அந்த டேலண்டாக இருக்கிறேன். புத்தி கூர்மையுடைய புத்திசாலி கிட்ட அந்த புத்தி கூர்மையாக இருக்கிறதே நான் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த சாப்டர்லையும் பகவான் என்ன சொல்லுவாங்க? வெப்பத்தை கொடுப்பவன் நான், ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ நம்ம படைத்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும். யார் படைச்சா அப்படின்னு. அதுக்கு வந்து ஒரு அனாலஜி கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு ஒப்புமை சொல்லி பண்ணியிருக்காங்க. ஓவியத்தை பார்த்து ரசிக்கிறோம், ஆனால் ஓவியரை மறந்து விடுகிறோம். இந்த இடத்துல வந்து ஒரு சீனரி ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்த்த உடனே நமக்கு வந்து ஆஹா இவ்வளோ அழகாக இருக்கே, அதில் அவ்வளோ மலைகள் இருக்க, மலை முகுடுகள்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கு நடுவில் வந்து அவ்வளோ பெரிய ஒரு அந்த நீரோடை மாதிரி அது போயிருக்குது. இவ்வளோ அழகாக அதை வரைஞ்சிருக்காங்க. மரங்கள் எல்லாம் அவ்வளோ பச்சை பசுமையாக இருக்குது, அதில் பூக்கள் பூத்து குலுங்குது. இத்தனை விஷயங்களும் நம்ம பார்த்து ரசிக்கிறோம். ஆனால் அந்த ஓவியத்தை வரைஞ்சவர் யார் அப்படின்னு நம்ம பார்க்குறோமா? வெகு சிலரை தேடுவார்கள், தேடாமல் இருக்க மாட்டாங்க. வெகு சிலர். அது வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க 100 பேர் பார்த்தாங்க அப்படின்னா அதில் ஒரு 10 பேர் கண்டுபிடிப்பாங்க யார் இந்த ஓவியத்தை வரைஞ்ச ஓவியராக இருப்பார் அப்படின்னு. ஆனால் எல்லாரும் என்ன செய்ய மாட்டோம்? அந்த ஓவியரை மறந்து விடுவோம். அந்த ஓவியத்தை பார்த்து ரசிப்போம், அடுத்த ஓவியத்துக்கு போய் விடுவோம். இந்த உலகம் என்னும் அற்புதமான படைப்பின் பின்னால் கிருஷ்ணர் இருக்கிறார். அப்ப இந்த ஓவியர் இதை என்ன சொல்றாங்க? இந்த பிரபஞ்சத்தோடு ஒப்பிடுறாங்க. அந்த ஓவியரை கிருஷ்ணாவோட ஒப்பிடுறாங்க. ஏன்னா ஒரு ஓவியர் எப்படி ஒரு ஓவியத்தை வரைஞ்சு நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணியிருக்கிறாங்க? இவ்வளவு பெரிய பிரபஞ்சங்களை படைச்சு நம்மள்ட்ட கொடுத்துருக்குறாங்க. நம்மள அனுப்பி இருக்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தை அனுபவிச்சுக்கோ, இதுல இருக்கக்கூடிய லோகங்கள்ல நீ சஞ்சரிச்சுக்கோ, இங்க வந்துட்டு உன்னுடைய ஃப்ரீடத்தை நீ அனுபவிச்சுக்கோன்னு கொடுக்குறாங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம்? அவருக்கு நன்றியோட இருக்கிறோமா? என்ன பண்றோம்? அதையே மறந்துடுறோம். கிருஷ்ணர் அப்படின்னு இதுக்கு பின்னாடி அவர் தான் இருக்கிறாரு, எல்லாத்துக்கும் மூல காரணமா அவர் தான் இருக்கிறாருங்கிற விஷயத்த நம்ம மறந்துடுறோம். ஸோ படைப்பை அறியறதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? படைத்தவரை அறிய வேண்டும். அப்ப எப்படி மாதாஜி படைச்சாங்க? நமக்கு இதை பார்த்தோன்னே வேற வியப்பு வேற வருது. இத்தனை லோகங்களா? சரி இதுதான் ஒரு பிரபஞ்சம் தான் அப்படின்னு எடுத்தோம்னா, நீங்க அந்த மாதிரி பார்த்தோம்ல, அட்லாண்டிக் பெருங்கடல்ல நீர்க்குமிழிகள் தோன்ற மாதிரி அத்தனை பிரபஞ்சங்கள் பகவானால தோன்றப்படுதுன்னு. எப்படி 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 நம்ம வந்து படைப்பை பத்தியே பிரமிச்சு போயிட்டு இருக்கிறோம். அப்ப இதெல்லாம் படைச்சாருன்னா அவர் எப்படிப்பட்டவரா இருப்பாருன்னு அடுத்தது யோசிக்கணும். ஒருத்தவங்க நல்ல ஷெஃப், அவங்க வந்து அவ்வளோ அழகா சமைக்கிறாங்க அப்படின்னா இத்தனை டிஷ்ஷஸ் பண்ணி கொடுத்துருக்குற அந்த அவங்களோட டைம் ஸ்லாட் ஒன்று கொடுத்துருக்காங்கன்னா அந்த அலாட்ட டைமுக்குள்ள அவங்க ஒரு 10 டிஷ் அவங்க ப்ரெசென்ட் பண்ணாங்கன்னா எப்படி இத்தனை டிஷ்ஷஸ் பண்ணாங்க, இந்த டிஷ்ஷஸ்லாம் அவ்வளோ டேஸ்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷெஃப் யாருன்னு தேடுவோம்ல. அந்த மாதிரி படைச்சது இது எல்லாத்தையும் விஷயங்கள் எல்லாம் பார்த்து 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 வியந்து போற
நம்ம அடுத்தது எதை தெரிஞ்சுக்கணும்? யாரால இதெல்லாம் உருவாக்கப்பட்டது? யார் இதெல்லாம் உண்டாக்கியவர்? இத்தனைக்கும் சகல காரணத்துக்கும் மூல காரணம் யாரு அப்படின்னு நம்ம அடுத்ததுக்கு போறோமா? அதனாலதான் இந்த அறிவை இங்க பகவான் கொடுக்க போறாங்களா? அதனாலதான் இதுக்கு பேர் ராஜவித்யா, அதாவது கிங் ஆஃப் நாலேஜ். ஸோ படைத்தவரை பற்றி நாம் அறிய போகிறோம். 9.10 பகவான் சொல்றாங்க, மையா திக்ஷேன பிரகிருதி சூயத்தே சச்சர அச்சரம் ஹேத்து நாணேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. குந்தியின் மகனே கௌந்தேய அப்படின்னு கூப்பிடுறாங்க. கௌந்தேயன் அப்படின்னா யாருன்னா குந்தியின் மகன். எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை, இது வந்து நம்ம லாஸ்ட் பட் ஒன் அந்த சாப்டர்ல இப்போ பார்த்தாச்சு. என்ன? பகவானோட சக்திகள் தான். இன்டர்னல் பொட்டன்சி, எக்ஸ்டர்னல் பொட்டன்சின்னு ரெண்டு சொன்னோம். அவருடைய தாழ்ந்த தாழ்ந்த சக்தியிலேருந்து தான் எது வந்தது அப்படின்னா இன்ஃபீரியர் எனர்ஜி, அதுலேருந்து தான் ஜட இயற்கை வந்தது. அவருடைய உயர்ந்த சக்தி சுப்பீரியர் எனர்ஜி, அதுலேருந்து தான் நம்ம எல்லாரும் வந்தோம். ஜீவராசிகளான அனைத்து பேரும் அவர்கிட்ட தான் வந்தோம். எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. சரி, ஒரு தடவை தோன்றினுச்சுன்னா அதோட சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. பகவான் என்ன செய்கிறாங்க? படைத்தல், அப்புறம் காத்தல், அப்புறம் அழித்தல், அந்த 3 வேலையும் செய்கிறாங்க. ஓகேங்களா? எப்படி படைக்கிறாங்களோ அப்புறம் கூடவே வராங்க மெயின்டைன் பண்ணுறதுக்காக, அப்புறம் அதை அழிச்சிடுறாங்க. ஏன்னா அது ஒரு லீலையாக அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னா அவரால் செய்யப்படுதோ தவிர அது அவரை பந்தப்படுத்தாது. அவர் அதுலேருந்து விலகி தான் நிற்கிறாரு. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை அவருடைய மேற்பார்வையின் கீழே தான் செயல்படுது. அப்போ அதுலேருந்து என்ன நமக்கு அதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதில் நிறைய அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அசைகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் உயிருள்ள ஜீவாத்மாக்கள், அவங்களால படைக்கப்பட்ட 83 லட்சம் ஸ்பீஷிஸ் அத்தனையும் அசைகின்றது. அசையாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஜட பொருட்களும் உண்டா இருக்குது. ஓகேங்களா? அது ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் யாரு அப்படின்னா பகவான் தான். இந்த பௌதிக உலகத்தை படைச்சு அதுக்குள்ள இத்தனை விஷயங்களையும் படைச்சிருக்கிறாங்க. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. பகவானுடைய விருப்பம் இது. ஓகேங்களா? இதுல போய் நம்ம வந்து கொஸ்டின் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இயற்கையின் எஜமானன். இப்ப பகவான் வந்து அந்த சொன்ன அந்த ஸ்லோகத்துக்கான ஒரே வேர்டை அதை போட்டாங்க பாருங்க. இயற்கையின் எஜமானன். மயாத் யக்ஷேன பிரகிருதி, மயாத் யக்ஷ்ணேன பிரகிருதி. மயான நான், காற்று வீசுவதும் சூரியன் ஒளிர்வதும் அவன் ஆணையால் தான். இதுல அவங்க சொல்ற பல விஷயங்கள், அதாவது இந்த எல்லா உயிரினங்களையும் அவர் தான் காக்குறாரு, எல்லா இடத்துலையும் அவர் தான் நிறைஞ்சிருக்கிறாரு. அதாவது நம்ம எல்லாம் தான் பிரபஞ்சத்துல ஒரு பகுதியா இருக்கிறோம். பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு பிளானட்டுக்குள்ள நம்ம வந்து ஒரு அங்க இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம எல்லாரும் இங்க இருக்கிறோம். ஆனா ஆல் பெருவேடிங்கா இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். அவங்க என்ன பண்றாங்க? படைச்சு இந்த இடத்துல இங்க எல்லாத்தையும் படைக்கிறாங்களா, படைச்சு அனுப்புறதோட இல்லாம அது ஒன்னொன்னுத்துக்குள்ளேயே அவங்க உள்ளர நுழையிறாங்க. அது ஒரு ஒரு பிரபஞ்சத்துக்குள்ளேயும் உள்ளர நுழையிறதோட சும்மா இருக்காங்களா? அதுக்குள்ள அவரால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளுக்குள்ளேயும் உள்ளர வராங்க பரமாத்மா ரூபமா. ஓகேங்களா? ஸோ நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க படைக்கிறதோட மட்டும் இல்லாம அவங்க என்ன பண்றாங்க? எல்லா இடத்துக்கும் அவங்க வந்துடுறாங்க. ஆல் பெர்வேடிங்கா இருக்கிறது யாரு அப்படின்னா இப்ப இந்த இடத்துல நான் மட்டும்தான் இருக்கிறேன். என்னால இன்னொரு ஹால்ல இருக்க முடியாது. என்னால வேற ஒரு இடத்துல என்னால இருக்க முடியாது. நான் என்னோட பிரசன்ஸை இங்கே காமிக்கும் போது. பட் பகவான் அப்படி கிடையாது. நான் கூப்பிட்டா எங்கிட்டையும் வருவாங்க. பக்தர்கள் இன்னொருத்தவங்க கூப்பிட்டீங்கன்னா அங்கேயும் வருவாங்க. அவங்களால எல்லா இடத்துலையும் நீக்கம் வர இருந்திருக்க முடியும் சக்தி அவங்கள்ட்ட இருக்குது. அதுக்கு அவங்க சொல்லிக்கிறாங்க, காற்று வீசுவதும் சூரியன் ஒளிர்வதும் அவரால் தான், அவனுடைய ஆணையால் தான். அவர் தந்தையை போல இயற்கையை வழிநடத்துகிறார். இது வந்து யாரால நம்ப முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்தர்களாகிய நம்மளால. ஓகேங்களா? ஆனா இதை வந்து சில மூடர்கள் நம்ப மாட்டாங்க. சொல்லுவார் பகவான், அதையும் சொல்லுவார். நம்ம 9th 10th ஸ்லோகா வந்துட்டோம். ஆனா பகவான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நிறைய முட்டாள்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது, அதாவது என்ன சொல்றது, அசுரகுணம் நிறைந்தவர்களா இருப்பாங்க. ராட்சசத்தனமான கருத்து, எம்மா இதெல்லாம் நம்ப முடியுதா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அவன் எப்படி இருக்கும்னா அசுரத்தனமான ஒரு விஷயத்தை அவங்க வந்து மனசுல வச்சுட்டு இருக்கிறதுனால பகவான் சொல்ற இந்த கோட்பாடுகள் அத்தனையும் அவங்களால ஏத்துக்க முடியாது. அதாவது நாத்திகமான கருத்துடையவர்களா இருப்பாங்க. அவங்களோட அவங்க பண்ணக்கூடிய அறிவு பயிற்சியோ இல்லை அவங்க பண்ணக்கூடிய பக்தியோ என்ன ஆகாது அப்படின்னா ஒரு பலன் நடிக்காது. ஆனா யாருக்கு இதெல்லாம் புரியும் அப்படின்னா மகாத்மாக்களுக்கு புரியும். அதாவது பக்தர்கள்
பக்தர்களாகிய நம்ம எல்லாருக்கும் புரியும். ஏன் அப்படின்னா நம்ம தொடர்ந்து பகவானுக்கு பக்தி தொண்டை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இந்த பக்தி தொண்டை பண்ண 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 பகவானை பற்றின இந்த அறிவை வந்து பகவானே நமக்கு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. வந்து உட்காந்து நமக்கு நேரடியாக பாடம் சொல்லி தரணும்னே இல்லை, நம்மளே மனதளவில் நம்மளோட சேஞ்சஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்த்தோம்னாலே நமக்கே தெரியும் கிராஜுவலாக. இந்த டைம் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கும் இன்னும் ஒரு 3 மாதம் 6 மாதம் கழித்து நீங்கள் மறுபடியும் கிளாஸ் வந்துட்டு இருக்கும் போதும் உங்களுக்கு வந்து அந்த அந்த ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மாறி இருப்பீங்கங்கிறது உங்களால் உணர முடியும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாதையில் நம்ம வந்துட்டு இருக்கும்போது நம்ம இவ்வளோ நாள் நம்ம ஃபாலோ பண்ணின எத்தனையோ விஷயங்களை நம்ம என்ன பண்ணியிருப்போம், தவிர்க்க ஆரம்பிச்சிருப்போம். நம்மளே அறியாமல் நம்ம தவிர்க்க ஆரம்பிச்சிருப்போம். அப்புறம் பகவான் மேலே அன்புங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். கொண்டு வந்திருப்போம். அவருக்கான சேவையை நம்ம செய்யணுங்கிற அந்த ஈடுபாடு நம்மள்ட்ட இருக்கும். என்ன பண்ணுவோம், எப்போவுமே வேற ஏதாவது சினிமா மியூசிக் கேட்கலாமா, இல்லை வேற எங்கேயாவது என்ஜாய் பண்ணுறதுக்காக போகலாமா அப்படிங்கிறதுக்கு பதிலாக என்ன செய்வாங்க, எப்போதும் பகவானோட நாமாவை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவரோட கீர்த்தனைகள் ஏதாவது இருந்ததுன்னா எடுத்து அதை கேட்டு பார்க்கலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நம்ம வெளியில் போயிட்டு வரலாமா, கெட் டுகெதர் பண்ணலாமா அப்படின்னு நினச்சவங்க எல்லாருமே என்ன பண்ணுவோம், டிவோட்டிஸ் அசோசியேஷனோட இருந்தால் அது எவ்வளோ மனசுக்கு நிம்மதியை கொடுக்குது. ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் தான் என்ன அப்படின்னா பகவத் கைங்கரியத்தோட சம்மந்தப்பட்டது. அப்படி நம்ம எல்லாருமே மாறி போயிடுவோம். ஏன் அப்படின்னா பகவான் வந்து நம்மள ஒரு தந்தை எப்படி பார்த்துப்பாங்களோ அந்த மாதிரி அவங்க நம்மளை பார்த்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் தந்தைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு குழந்தை வந்து தனக்கு வேண்டிய விஷயங்களை வந்து கேட்டு பெறணும்னு அவசியம் கிடையாது. தந்தை என்ன செய்வாங்க, தானாகவே இந்த குழந்தைக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு தானாகவே செய்வாங்க. தந்தையோ தாயோ, ஓகேங்களா, அந்த குழந்தைக்கு இது இப்போ தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தானாகவே செய்வாங்க. கேட்கணுங்கிற அவசியம் இல்லாமல் இந்த குழந்தையோட ஆசைகள் நிறைவேறும். அந்த மாதிரி நமக்கு எல்லாருக்குமே பகவான் என்ன செய்கிறாங்க, ஒரு தந்தையை போல ஒரு தாயை போல அவங்க நம்மளை வழி நடத்துகிறாங்க, நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறாங்க. நம்மளா கேட்டோம்னா கூட கம்மியாக தான் கேட்போம். பகவான் கொடுத்தாங்கன்னா நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க எப்படி இருக்காங்க, தந்தையை போல இருக்கிறாங்க, தாயை போல இருக்கிறாங்க, நம்மளை பாதுகாக்கிறவரா இருப்பாங்க. அப்புறம் பாட்டனாரும் நானே அப்படிம்பாங்க. ஏன்னா பிரம்மாவை படைச்சது அவங்க. பிரம்மா வந்து நமக்கு பிதா அப்படின்னா அப்பா, நம்மளுடைய தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா அப்படின்னா பிரம்மா, பிரம்மாவுக்கும் அப்பா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ, பகவான் கிருஷ்ணர். ஸோ அவர் நமக்கு ஒரு வகையில் என்னவாயிடுறாங்க, தாத்தாவாயிடுறாங்க. ஸோ அப்புறம் இன்னும் என்ன, ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரம் நானே. அப்புறம் அவரால் படைக்கப்பட்டது தான் ரிக் யஜுர் சாமம் அப்படிங்கிற அத்தனை வேதங்கள் அத்தனையும் நானே. அந்த வேதங்களை தொகுத்தவன் நானே. அவர் அவர் பண்ணாதது எதுவுமே இல்லைங்கிற அத்தனை விஷயங்களையும் நமக்கு இந்த சாப்டர்ல ஒன்று ஒன்றா புரிய வைப்பாங்க. ஸோ நமக்கு இப்போ இந்த இதில் என்ன வருது அப்படின்னா, இயற்கையின் எஜமானன் யாரு, இந்த ஜட இயற்கையை படைச்சு அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா, இதில் பார்த்தீங்கன்னா அந்த கோடு கூட தெரியுது பாருங்க, எல்லாத்துலேயும் அவங்களோட லிங்க் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ ஒரு கண்ட்ரோலராக இருக்கிறவங்க யாரு அப்படின்னா பகவான். ஹரே கிருஷ்ணா. ஆ இவங்கள வந்து யார் யார் எப்படி நினைக்கிறாங்கன்னு இப்பதான் ஒன்று ஒன்று பார்த்தோம். அசுர குணத்தோட மூடர்கள் வந்து அசுர எண்ணத்தோட இருக்கிறதுனால நாத்திக தத்துவம் பேசுவாங்க. அப்படிலாம் இவ்வளோ மேனிஃபெஸ்டேஷன்லாம் ஒருத்தவங்களால பண்ண முடியாது, இத்தனை விஷயங்கள் எல்லாம் ஒருத்தவங்களால உண்டு பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ நாத்திகவாதிகளை அவங்கள விட்டுருவோம். பாமரர்கள் எதுவுமே தெரியாத பாமரர்கள், பகவான் மேல பக்தி செலுத்த தெரியாது, ஆனால் அவங்க அபக்தன் கிடையாது. ஓகேங்களா? அவங்க வந்து பகவானை என்ன செய்றாங்க, மனித உருவம் எடுத்துட்டு வர்றதுனால அவரும் மனிதர் அப்படின்னே நினைக்கிறாங்க. பாமரர்கள் அவரை மனிதராக நினைக்கிறார்கள். அவர் மனித உருவில் வரும்போது மூடர்கள் அவரை ஏளனம் செய்கிறார்கள். அவர்கள் இறைவனின் மேலான தன்மையை அறியாதவர்கள். ஓகேவா? ஸோ மூடர்களோட கொஞ்சம் ஓகே அப்படிங்கிறவங்க பாமரர்கள். அவங்களுக்கு அறிவு இல்லைங்கிறனால அவங்க என்ன செய்றாங்க, அவரும் நம்மள மாதிரியே 2 கை 2 கண்கள் இந்த ரூபத்தோட தானே இருக்காங்க, மனித உரு எடுத்துட்டு வந்ததுனால. ஸோ அவங்க செய்யற விஷயங்கள் எல்லாமே நம்மளாலே தானே செய்ய முடியும், நம்மள மாதிரி தானே அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு தன்னோட அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஈக்குவேட் பண்ணிப்பாங்க. ஆனா பக்தர்கள் மட்டும்தான் சரிசமமா பார்க்கவும் மாட்டாங்க, தனக்கு கிழியும் வச்சு பார்க்க மாட்டாங்க. பகவான் யாருங்கிற அவரோட பரமஸ்வரூபம் அவங்களுக்கு தெரிஞ்சு பகவானுக்கு சரணடைஞ்சு அவங்கள பணிவாங்க. லஞ்சம் வேண்டாம், அன்பு வேண்டும். இது பாருங்க, இது அடுத்தது என்ன அப்படின்னா பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் வந்து பகவானால தோற்றுவிக்கப்பட்ட அத்தனை தேவர்களும். ஓகேங்களா? அவங்க என்ன அப்படின்னா இந்த ஜட உலகத்துல தான் நம்ம இருக்கக்கூடிய லோகத்துக்கு சற்று உயர் லோகங்கள்ல அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா பகவானோட நேரிட்ட அந்த சக்தி, அந்த அவருடைய பார்வை கிடைச்சதுனால அந்த சக்தி அவங்க அவங்க எல்லாருக்கும் பிரிச்சு பகவான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு சூரிய சந்திரர்கள் வந்து நமக்கு வெளிச்சத்தை கொடுக்குற
கொடுக்குறாங்க. இதெல்லாம் யாரால அப்படின்னா பிரசன்ஸ் ஆஃப் பகவான் தான். ஸோ இவங்களுக்குன்னு தனிப்பட்ட அளவில் எதுவுமே வந்து கிடையாது. அவங்களுக்கு ஒரு கண்ட்ரோல்டு பவர் ஒன்றத்தை பகவான் கொடுத்ததுனால நம்மளுக்கு தேவைப்படுற சூரிய வெப்பத்தையோ சூரிய வெளிச்சத்தையோ சூரியனால் கொடுக்க முடியுது. நம்ம அதனால என்ன பண்ணிடுறோம், மேலே இருக்கக்கூடிய பகவானை விட்டுட்டு இந்த பிற தேவதைகளை வழிபடுவதை நம்மளுடைய லட்சியமாக வச்சுக்கிறோம். அந்த பிற தேவதைகளை வழிபடுவதுங்கிறது என்ன அப்படின்னா அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுப்பது போன்றது. ஓகேங்களா? ஸோ நம்ம டைரக்டா நம்மளோட டீலிங் யாரோட வச்சுக்கலாம் அப்படின்னா நம்ம எல்லாரையும் படைத்து காத்து அழிக்கக்கூடியவரான பகவானோட நம்மளோட டீலிங் இருக்கணும். ஏன்னா பகவானும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஒரு பக்தன் வந்து தன்னை நாடி வரணும், தன்னை சரண்டர் பண்ணிக்கணும் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா தேவதை வழிபாடில் ஈடுபாடை ஜாஸ்தி பண்ணிடுறோம். ஏன்னா அவங்க வரத்தை உடனே அழிச்சிடுறாங்க. நம்ம கேட்குற வரத்தை வந்து உடனே நமக்கு கொடுத்து நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணிடுறதுனால நம்ம தேவதைகள் வழிபாடுகளோட நிறுத்திக்கிறோம். ஆனால் கிருஷ்ணரை வழிபடுவது தந்தையிடம் உரிமையோடு கேட்பது போன்றது. தேவதை வழிபாடு தற்காலிகமானது, கிருஷ்ண பக்தி நிரந்தரமானது. இங்கே வந்து லஞ்சம் கொடுத்து நம்ம கேட்குறோம். ஆனால் பகவான் கிட்ட என்ன கொடுத்தா போதும், அந்த ரசங்கள் இருக்கு பார்த்தீங்களா, 5 விதமான உறவு முறைகள். 5 விதமான உறவு முறைகளும் எதை சொல்லுது அப்படின்னா அன்பு அப்படிங்கிறத தான் காட்ட சொல்லுது. ஆனால் அந்த அன்பை நீ எப்படி காட்டுற, பகவான் பக்தன் அப்படின்னு அந்த அன்பை காட்டுறியா, அப்புறம் எஜமானன் சேவகன் அப்படி அந்த அன்பை நீ வெளிப்படுத்துறியா, நண்பனுக்கு நண்பன் எப்படி பேசிப்பாங்க அந்த மாதிரி இந்த அன்பை வெளிப்படுத்துறியா, இப்படி. அப்போ மெயின் திங் என்ன அப்படின்னா பகவானுக்கு தேவை என்ன, அன்பு. ஓகேங்களா? ஆனால் நம்ம வந்து பிற தேவைகளுக்கு என்ன பண்ணுறோம், நான் உனக்கு இதை பண்ணுறேன். பிள்ளையாருக்கு என்ன செய்கிறோம், எனக்கு இந்த எக்ஸாமில் நல்ல மார்க் வரணும், வந்துருச்சுன்னா நான் உனக்கு 10 தேங்காய் உடைக்கிறேன், 11 தேங்காய் உடைக்கிறேன், போய் வேண்டிக்கிறேம்மா, உனக்கு அர்ச்சனை பண்ணுறேன், பால் அபிஷேகம் பண்ணுறேன், வேண்டிக்கிறேம்மா. இதெல்லாம் லஞ்சம் கொடுத்து அந்த தேவதைகளை நம்ம என்ன பண்ணுறோம், சாட்டிஸ்ஃபை பண்ணி நம்ம வரத்தை வாங்கிக்கிறோம். ஆனால் கிருஷ்ணர்கிட்ட அதெல்லாம் தேவையே இல்லை. ஒரு தந்தையிடம் போய் உரிமையோட ஒரு குழந்தை கேட்குற மாதிரி கிருஷ்ணர்கிட்ட நம்ம போய் கேட்டோம்னாலே நம்மளுடைய வழிபாடோட அந்த முறையை பார்த்துட்டே பகவான் நமக்கு என்ன செஞ்சிருவாங்க, இறங்கி வந்துருவாங்க. ஏன்னா பக்தர்களுக்காக தான் பகவான் எல்லாருக்கும் சமமானவர். பக்தனா இருந்தாலும் சரி, சாரி நல்லவனா இருந்தாலும் சரி, தீயவனா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பகவான் சமமானவர் தான். ஆனா எங்க அவர் இறங்கி வருவாரு, யார்கிட்ட ரொம்ப அவர் வந்து இணைஞ்சு போயிடுவாரு அப்படின்னா பக்தர்களுக்கு. அவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அங்க முதல்ல வந்து யார் நிற்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவான் தான். சொன்னாங்கல்ல 4th சாப்டர் நம்ம படிச்சோம் இல்ல, பக்தர்களை காப்பதற்காக துஷ்டர்களை அழிப்பதற்காக நான் யுகந்தோறும் தோன்றுகிறேன். ஸோ இந்த தேவதை வழிபாடுங்கிறது ஏன் தற்காலிகமானது அப்படின்னா இதெல்லாம் எங்கே நடக்குது, இந்த ஜட உலகத்தில் நடக்குது. நம்ம ஒரு வழிபாடு வைக்கிறோம், அதுக்கு நமக்கு வந்து தேவதாசோட பலன் கிடைக்குது அப்படின்னா இதெல்லாம் இந்த ஜட உலகத்துக்குள்ள. ஜட உலகமே தற்காலிகமானதாச்சே, அப்போ இந்த தெய்வ வழிபாடும் எப்படி இருக்கும், தற்காலிகமானது. ஏன்னா தேவர்களுக்கும் என்ன இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம், எக்ஸ்பைரி டேட்டுன்னு உண்டு. பிரம்மாவுக்கே டேட் இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் இருக்கும்ல. நம்மளை விட உயர்ந்த கிரகங்கள்ல இருக்கிறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். சரிங்களா? ஆனா எது நிரந்தரம், கிருஷ்ண பக்தி நிரந்தரம். ஏன்னா கிருஷ்ண உணர்வுங்கிறது நம்மளை விட்டு என்னைக்கு பிரியாம இருந்தது அப்படின்னா அந்த பக்தி நிரந்தரமானது. ஏன் அப்படின்னா பகவான் நிரந்தரமானவர். நம்ம அவர்கிட்ட வச்ச அந்த அன்பு நிரந்தரமா இருந்ததுன்னா பகவானோட நம்ம தொடர்பு நம்ம கண்டினியூவா கொடுத்துக்கிட்டே இருந்தோம், கண்டினியூஸா நம்மளோட பக்திங்கிறத நம்ம செலுத்திக்கிட்டே இருந்தோம்னா பகவான் என்னைக்குமே நமக்காக கூட வந்து நிற்பாங்க. ஸோ என்ன தேவையில்லை, லஞ்சம் தேவையில்லை, அன்பு மட்டுமே போதும். எனக்கு இதை வையே அதை வையெல்லாம் பகவான் எங்கேயுமே கேட்கவே இல்லை. ரொம்ப முக்கியமான ஸ்லோகா 9.26 என்ன பண்றாங்க கேட்குறாங்க பாருங்க. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி தத்தகம் பக்தியா பிரதம் அஷ்னாமி பிரியத ஆத்மனக. எல்லாருமே இது பைஹார்ட் பண்ணிக்கோங்க இந்த ஸ்லோகம். அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் இருக்கின்றேன். என்னென்ன கொடுத்தா போதும்னு சொல்றாங்க. அவர் பத்திரம் அப்படின்னா இலை, துளசி பத்திரம். ஓகேங்களா? ஒரு துளசி இலையோ அல்லது புஷ்பம் பூவோ அல்லது பழம்னா பழம், இந்த நெய்வேத்தியம் வைக்கிறோம்ல பழம், அது தோயம்னா நீர். இந்த நாலுமே கூட இல்லை, நாலுத்துல ஏதோ ஒண்ணுதான். ஓகேங்களா? இதை எனக்கு கொடு, ஆனா பக்தியோடையும் அன்போடையும் கொடு. அன்புடனும் பக்தியுடன் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ பழமோ அல்லது நீரோ அளித்தால் அதனை நான் இருக்கின்றேன். தட்டு ஃபுல்
அப்படி வச்சு அதில் அவ்வளோ ஸ்வீட்ஸ் வச்சு அத்தனை டிஷ்ஷஸ் வச்சு பாயசம் தனியாக வச்சு இதெல்லாம் கொடுக்கணுங்கிற நம்மளால முடிஞ்சது. நமக்கு அந்த பொருள் வசதி ஆண்டவன் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமாக நம்ம பண்ணலாம். பகவானுக்கு மட்டும் இல்லை, நம்மளை நாடி வந்த அத்தனை பக்தர்களுக்கும் பண்ணலாம். ஏன்னா ஒரு கிரகஸ்தனோட கடமையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்திரிய கடமையும் அதுதான், கிரகஸ்த கடமையும் அதுதான். பிராமணர்களுக்கு உணவளிக்கிறதுங்கிறது தான், அடுத்தவங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறங்கிறது தான் முதல் கடமை ஒரு வைஷ்ணவனுக்கு. என்ன பண்ணுவாங்களாம், பாகவதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த செய்தி என்ன பண்ணணும் அப்படின்னா, சாப்பிட்ற நேரத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, இலை போட்டு பரிமாறின உடனேயே வெளியில போய் நின்று, வெளியில யாரும் வயிறுல பசியோடு இருக்கீங்களா, இங்கே உணவு தயாரா இருக்குது சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடணுமா. கூப்பிட்டு அதிதிகளுக்கு உணவு போட்டு அவங்களோட பசி ஆத்திட்டு தான் சாப்பிடணும். இது அன்றாட கடமை. ஒரு சத்திரியனுக்கோ ஒரு குடும்பஸ்தன் கிரகஸ்தன்னு சொல்லுவாங்க இல்லை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவனுக்கோ என்ன கடமை அப்படின்னா, மற்றவர்களுக்கு உணவளிக்க வேண்டியதுங்கிறது ஒரு கடமை. ஸோ இது நம்ம கிட்ட பொருள் நிறைய நம்மளால செலவு பண்ண முடிஞ்சது அப்படின்னா விதவிதமாக நம்ம டிஷ்ஷஸ் பண்ணி நம்ம வைக்கலாம். ஆனால் நம்மள்ட்ட எதுவுமே இல்லையே, சுதாமா கதை பார்த்தோமா நம்ம, எப்படி அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை கொடுக்கறதுக்கு. ஆனாலும் கூட அவங்க மனைவி என்ன பண்ணாங்க, ஏதோ கொஞ்சம் திரட்டி கிரட்டி இருக்கிறன்னு அதில் வந்து ஒரு சின்ன துணியில போட்டு மூட்டையா முடிஞ்சு கொடுத்தாங்க, எடுத்துட்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பகவானை பார்க்கறதுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, வெறும் கையுடன் போகவே கூடாது. பகவானுக்கு நம்மளால இயன்ற ஏதோ ஒன்று நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். நம்மளை நாடி வர்ற அத்தனை பேரும் யாரு அப்படின்னு பகவானுடைய பக்தர்கள் தான். ஸோ பகவான் எங்க இருப்பாங்களோ, அவங்களோட நித்திய இருப்பிடல இருக்கிறாங்களோ இல்லையோ, பக்தர்கள் குழாமோடையும் அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. சரிங்களா. இதில் வந்து ஆழ்வார்கள் வந்து முதல் ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க. பேயாழ்வார், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார்னு 3 ஆழ்வார்கள் தான் முதல் ஆழ்வார்கள், 12 ஆழ்வார்கள். அவங்க 3 பேரும் ஒரு டைம் வந்து சந்திச்சுக்கிட்டாங்க. முதல்ல ஒரு ஆழ்வார் மட்டும் ஒரு வீட்டில் நிற்கிறாங்க, மழைக்கு ஒதுங்கி அந்த இடத்துல நிற்கிறாங்க. ரொம்ப சிறிய இடம், அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. நின்றுட்டு அவங்க வந்து பகவானோட நாமத்தை சொல்லிட்டு இருக்காங்க. மழை விட்டுதுன்னா நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு. அந்த மழை கடுமையாக பெய்யும் போது இன்னொருத்தவங்க அந்த மழைக்கு ஒதுங்கிறதுக்காக அடுத்த ஆழ்வாரும் அங்கேயே வராங்க. ஸோ அங்கே வந்தோன்னே அவங்க 2 பேருக்கும் அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா சந்திச்சுக்கிறதே எப்பயாவது தானே. இப்போல்லாம் ஃபோன் இருக்குது, டக்குன்னு கால் பண்ணுறோம், என்ன நல்லா இருக்கே எல்லாம் கேட்குறோம், வாய்ஸ் மெசேஜ் போடுறோம், வீடியோ கால் பண்ணுறோம் எல்லாம். அப்போ டெக்னாலஜிலாம் இல்லாத டயத்தில் எப்பயோ எப்பயோ தான் மீட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா. ஸோ அப்போ மீட் பண்ணோன்னா அவங்க 2 பேரும் என்ன பேசிப்பாங்க. நானும் என் ஃப்ரெண்டும் பார்த்தோம்னா, என்ன பார்த்தியா, ஆடி சேல் போட்டிருக்காங்க, போயிட்டு வந்தியா, ஜிஆர்டி போனியா கேட்போமா. நம்மெல்லாம் இதை தான் பேசுவோம். ஆனால் அவங்க 2 பேரும் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நாராயணர் பார்த்தீங்களா, அந்த கோவில் சேவிச்சிங்களா, இந்த பகவானை சேவிச்சிங்களா, இங்கே போயிட்டு பகவானுக்காக பாசுரம் பாடுனீங்களா அப்படின்னு பகவானை பற்றின பேச்சு தான். ஏன்னா டிவோட்டீஸ், அவங்க 2 பேருமே பக்தர்கள். ஸோ இந்த டிவோட்டீஸ் அந்த அசோசியேஷன் வந்து அப்படி தான் இருக்கும். பேசுறது பூரா எப்படி இருக்கும், இப்போ நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம், பகவானை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கிறோம். அதுதான் அந்த பிளாட்ஃபார்மே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபுல்லாக பக்தி மயமாக தான் இருக்கும். ஸோ அப்போ திருப்ப மழை ஜாஸ்தி ஆகுது. மற்றொரு ஆழ்வாரும் உள்ளார வராங்க. வந்தோடனே அவங்க வந்து ஒருத்தவங்களும் ஒரு பாசுரம் பாடுறாங்க. வையமே தகலியாய் அப்படின்னு ஒருத்தவங்க பாடுறாங்க. ஸோ பகவானை எண்ணி எண்ணி அவங்க பாடுற அத்தனை தீந்தமிழ் பாசுரங்கள் அவ்வளோ நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. தமிழில் எழுதக்கூடிய சாம வேதம் தான் அந்த எல்லாமே. பகவான் இவங்களால பாடப்பட்ட 4000 திவ்ய பிரபந்தமும் என்ன அப்படின்னா, வேதத்தின் சாரம் தான் தமிழில் சொல்லப்பட்டது. ஓகேங்களா. சான்ஸ்கிரிட் நமக்கெல்லாம் புரியாதுங்கிறனால இங்கே தென்னகத்தில் பிறந்து, இங்கே தோன்றி, பிறந்துன்னு கூட சொல்ல முடியாது, தோற்றம் எடுத்து அந்த வேதங்கள் அத்தனையும் வந்து தமிழாக்கமாக கொண்டு வந்தது தான் அந்த 4000 திவ்ய பிரபந்தங்கள் இருக்கிற அத்தனை 4000 பாசுரங்களும். ஸோ அவங்க எல்லாம் பாடும்போது முதல்ல நிற்கும் போது கொஞ்சம் ஒருக்கேன்னு இருந்துதான். அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி இறுக்கிக்கிட்டு யாரோ நம்மளை டைட்டாக பிடிக்கிற மாதிரி. இவங்க 3 பேருக்குமே டவுட் வந்துருச்சு. நம்ம நின்னோம், கொஞ்சம் ஸ்பேஷியஸாக தான் இருந்த மாதிரி இருந்தது. 2வதா வந்தார், அப்பயும் ஓரளவுக்கு ஓரளவுக்கு நம்மளால தாங்கிக்க முடிய ஸ்பேஸ் இருந்தது. 3வது வந்தால் கூட நம்மளால வந்து ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக தானே ஃபீல் பண்ணோம். இப்போ ரொம்ப மூச்சு முட்டுது, ரொம்ப நமக்கு நெருக்கமாக இருக்கு, யாரும் 4வதா ஒருத்தர் நிற்கிற மாதிரியே ஃபீல் ஆகுதுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. உடனே இன்னும் 3 பேருமே அதே மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. 4வதா அந்த இடத்துல யாராவது இருந்தாங்களா மாதாஜின்னா, இருந்தாங்க. கண்ணுக்கு தெரியாது, பட் உணர முடியும். யாருன்னா பெருமாள் ஓடி வந்துட்டாரு. என்னடா நம்மளோட 3 பக்தர்கள் 3 பேரும் சேர்ந்து நம்மளை பற்றி பேசுகிறாங்களே, அந்த இடத்துல நம்ம இல்லாமல் இருந்தா என்ன, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடி வந்துட்டு அந்த நடுவில் நின்றுட்டு அவர் கேட்குறாராம். ஆனந்தமாக கேட்டுட்டு இருக்கிறாரு. அதனால அவர் ஆனந்தம் அடைய அடைய உடல் பூரிக்குது. உடல் அப்படி ஹெவியாக வராங்க. ஹெவியாக ஆக ஆக இவங்க 3 பேரும் அங்கே இருக்கிறாங்களா,
அவங்களுக்கு என்ன ஆகுது, அந்த இடம் வந்து ரொம்ப டைட்டாக கன்ஜஸ்டடாக போகிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. சரிங்களா? திடீர்னு அவங்க ஃபீல் பண்ணுறதுக்கான ரீசன், நடுவில் பகவான் நிற்கிறாங்க, அவங்களும் ஆனந்தத்தில் பூரிச்சு பூரிச்சு போகிறாங்க. ஸோ அதனால் உடல் பெருத்து போகுது. ஸோ அந்த இடம் வந்து இன்னும் குறுகலாக கன்ஜஸ்டடாக இவங்களுக்கு மூச்சு விட முடியாத அளவுக்கு அந்த இறுக்கமான ஒரு சூழ்நிலை இந்த இடத்துல உருவாகுது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம கேட்கும்போது எவ்வளோ ஒரு ரசனையாக இருக்குது. இது இப்படியெல்லாம் நடந்திருக்குது. பக்தர்கள் குழாம் ஒன்று கூடினாங்கன்னா அப்போ நம்மளுக்கு என்ன பண்ண முடியும்? பொருளே இல்லைனாலும் பாசுரங்கள் மூலமா பகவானை திருப்திப்படுத்த முடியும். ஓகேங்களா? அப்ப என்ன இருந்தா அப்ப அவருக்கு வயிறார உணவு கொடுக்கணும், அவருடைய பசியோ அவருடைய வயிற்று நிரப்பதற்கோ நம்மளால முடியுமா? வி ஆர் ஆல் ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங்ஸ். நம்மளால முடியவே முடியாது. பகவானா பார்த்து என்ன பண்றாங்க, திருப்தி அடைஞ்சுக்கிறாங்க. இந்த பக்தன் இதை கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்தி அடைஞ்சுக்கிறாங்க. அந்த அவல் கொடுத்ததுக்கே அவர் எவ்வளவு திருப்பி கொடுத்தாரு, அதையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். சுதாமாவுக்கு எவ்வளவு திரும்ப கிடைச்சது. ஓகேங்களா? அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா அந்த அவல் காரணம் கிடையாது. அவர் கொண்டு போனார் பார்த்தீங்களா, அந்த அன்பு, அந்த பக்தி, அதுதான் ரீசன். ஸோ எந்த ஒரு பக்தனா இருந்தாலும் எதை கொடுத்தா போதும்னு சொல்றாங்க பகவான். அன்புடனும் பக்தியுடனும் இந்த 4 விஷயத்துல ஏதோ ஒண்ணு கொடுத்தீங்கன்னா கூட நான் அதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எதுவும் பெருசா விரும்புறது இல்ல. பத்திரம், பத்திரம் இது பத்திரம்னு போட்டிருக்கு. பத்திரம், புஷ்பம், பலம், தோயம். இறைவன் உங்கள் வசதியை பார்ப்பதில்லை, உங்கள் அன்பையே பார்க்கிறார். நானும் வைக்கிறேன்டான்னு பெரிய விருந்து வச்சான் துரியோதனன். அந்த துரியோதனோட விருந்து கூடத்துக்கு பகவான் போனாங்களா, சமையல் கூடத்துல நடந்த அந்த கசப்பான அனுபவமே அந்த உணவு மேல வந்திருக்குங்கிறது தெரியும். ஏன்னா நம்ம எப்படி நினைச்சிட்டு சமைக்கிறோமோ அப்படிதான் அந்த உணவோட ருசி வந்து அதை ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். நல்லா இன்னைக்கு குழந்தை நல்லா சாப்பிடணும், விரும்பி சாப்பிடணும், உனக்கு பிடிச்ச டிஷ் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய பற்றியும் நினச்சிக்கிட்டு நம்ம வீட்டு மனுஷாலை பற்றியும் நினச்சிட்டு சமைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி எக்ஸலண்ட்டாக வரும் ஃபுட்டு. நம்ம வாயில் கூட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் நம்ம ஏதோ ஒரு மனசை கோவத்தில் வச்சுட்டு கோவத்தை மனசில் வச்சுட்டு ஆஃபீஸில் இருக்க டென்ஷன்லாம் வச்சுக்கிட்டு அவர் ஆஃபீஸ் மேனேஜர் போட்டு வருவருன்னு வறுத்துட்டு நம்ம இங்கே நம்ம காய்கறியை நம்ம பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு எப்படி இருக்காது, பார்க்கவும் நல்லா இருக்காது, மலர்ந்து இருக்காது உணவு. ஓகேங்களா? அதனால தான் நம்ம வெறும் நாளில் சமைக்கும் போது கூட நம்ம டேஸ்ட் பண்ணி இந்த சாம்பாரை பார்ப்போம். அன்னைக்கு கூட சுமாராக தான் இருக்கும். பகவானுக்கு நம்ம நைவேத்தியம் வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து எச்சல் படாத உணவு, எச்சல் படாத காய்கறி, தண்ணி எல்லாமே எச்சல் படாததாக வச்சு நம்ம அன்னைக்கு அவ்வளோ பண்ணி பவித்திரமாக பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அப்புறம் நம்ம எடுத்து வாயில வைக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்? வாயிலேயே போட்டு பார்க்காம சமைச்ச உணவில் அன்னைக்கு உப்பு கரெக்டாக இருக்கும், காரம் கரெக்டாக இருக்கும், இனிப்பு கரெக்டாக இருக்கும். எப்படி மத்தாச்சு இதெல்லாம் அமையுது அப்படின்னா பகவானோட சிந்தனை நம்ம மனசுல இருக்குது. அவருக்கு அதை கொடுக்க போறோமே, அதனால அது சரியா அமையணுமேங்கிற அந்த தீர்க்கமான எண்ணம் நம்ம மனசுல ஓடிட்டே இருக்கும். அதனால அது கரெக்டா இருக்கும். ஸோ பகவான் அதுல வந்து அது எப்படி இருந்தாலும் அது கூட குறை இருந்தா கூட அவங்க எடுத்துப்பாங்களாம். அந்த பக்கம் ஒரிஸ்ஸா பக்கம் தான். அந்த அம்மா பேர்லாம் மறந்துட்டேன். இந்த கதை ஒரு சின்ன கதை. ஒரு 2 லைன் கதை. அவங்க என்ன பண்ணுவாங்களாம், டெய்லி அடுப்பு மெழுகிட்டு அந்த சாணத்த தூக்கி போடும்போது கிருஷ்ணார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு சாணத்த மெழுகிட்டு தூக்கி போடுவாங்களாம். பகவான் அதை ஏத்துப்பாங்களாம். ஓகேங்களா? அப்ப அந்த அன்பு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி அந்த பகவான் ஏத்துக்கிறதுங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடுக்குறன தட்டு நல்லா இருக்கிற ஃபுல்லா இருக்க சாப்பாடுல இல்ல. நம்ம குடுக்குறதுல இருக்கக்கூடிய அந்த பொருள்ல இருக்கக்கூடிய அன்புல தான் இருக்கு. அதுக்கு வந்து விலை மதிப்பு அப்படிங்கிறதே கிடையாது. பக்தியோடு கொடுத்தால் எளிய துளசியையும் அவர் மகிழ்ச்சியுடன் ஏற்கிறார். அடுத்தது யோகக்ஷேம மகாமியகம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இது. அனன்யா சிந்தையந்தோ மம் ஏஜனா பரியுபாசத்தே. அதாவது நீங்க வந்து இது விஷ்ணு சகஸ்ராமத்தில் வரக்கூடிய ஸ்லோகம். ஓகேங்களா? அதுல ஏதாவது அந்த பகவத்கீதை ஸ்லோகம் விஷ்ணு சகஸ்ராமத்தில் எடுத்து எடுத்து சொல்லப்பட்டிருக்கும். அதோட ஃபலஸ்ருதியில் எடுத்து சொல்லப்பட்டிருக்கும். ஸோ நிறைய பேர் இந்த சென்டென்ஸ் இந்த இந்த லைன் இருக்கு பார்த்தீங்களா, இதை கம் அக்ராஸ் பண்ணி வந்திருப்பீங்க. அனன்யா சிந்தையந்தோ மாம் ஏஜனா பரியுபாசத்தை தேஷாம் நித்யபியுக்தானம் யோகக்ஷேம மகாமியகம் அப்படின்னு அந்த ஸ்லோகா. ஓகேங்களா? அது இந்த சாப்டர்ல தான் வருது. பகவத்கீதையோட இந்த 9th சாப்டர்ல வரக்கூடிய ஸ்லோகா. அதுதான் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்துல ஃபலஸ்ருதியில வரும். என்னை நினைப்பவர்களின் தேவைகளை நான் நிறைவேற்றுகிறேன், உள்ளதை காட்கிறேன். என் அனன்யா சிந்தை எந்தோமாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிறழாத பக்தியோட அன்டிவேட்டட் மைண்டா என்ன மட்டுமே நினைச்சுக்கிட்டு என்கிட்ட யார் சரண்டர் பண்றாங்களோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் நிறைவேற்றுகிறேன். அதை அவங்க கேட்காமே கூட அவங்க கொடுப்பாங்களாம். இப்போ இதுக்கு எக்ஸாம்பிளாக கூட நம்ம சுதாமா ஸ்டோரியை சொல்லலாம். குசேலருக்கு குசேலர் என்ன பண்ணாரு, கேட்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட தான் வந்தார். ஏன்னா பகவானை பார்க்கணும், தரிசிக்கணும், வீட்டில் ப்ரெஷர் கொடுத்தா கூட அவர் என்னைங்க வந்து கேட்கவே இல்லை அவர். ஆனால் அந்த தேவையோ பகவான் நிறைவேற்றினார். அவர்கிட்ட இருக்கிறத காத்தார். உள்ளதை காக்கிறேன். நீங்கள் 100% அவரிடம் சரணடைந்தால் அவர் உங்களை 100% பார்த்து கொள்வார். சரியா?
பக்தனுக்காக இறைவன் ஓடி வருவார். இது வந்து எப்படி நம்ம சுதாமா ஸ்டோரி சொல்றோமோ அதே மாதிரி மாதவேந்திரபுரி. மாதவேந்திரபுரி வந்து பகவான் மேல ரொம்ப ஈடுபாடு கொண்ட ஒரு பக்தர். அவர் மிகச்சிறந்த பக்தர். அவர் வந்து பகவானுக்காக வந்து அந்த பக்கம் அதெல்லாம் வந்து வங்காளம் அந்த பக்கம் இருக்கிற சைடு இவங்கெல்லாம் கோஸ்வாமிகள்னு பேர். நம்ம எப்படி வந்து ஆழ்வார்கள் சொல்றோமா பகவானுக்கான பக்தி சேவை செஞ்சவங்களை ஆழ்வார்கள் சொல்றோமோ, அங்கெல்லாம் அந்த மாதவேந்திரபுரி, ஈஸ்வரபுரி, இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து அங்க இருக்கிற டிவோட்டிஸ். இதே மகாராஷ்டிரா சைடு போனீங்கன்னா துக்காராம், அந்த மாதிரிலாம் சில டிவோட்டிஸ் நம்ம பார்ப்போம். ஏன்னா அங்கே பண்டரிபுரம்ல இருக்க பாண்டுரங்கன் அவங்கள அந்த பகவானை வந்து சேவிச்சவங்க. ஸோ காட்டில் பசியோடு இருந்த மாதவேந்திரபுரிக்கு கிருஷ்ணரை சிறுவனாக வந்து பால் கொடுத்தார். அப்போ என்ன, நம்பிக்கை வீண் போகாது. கிருஷ்ண பரமாத்மா அவருக்கு வேற வேலையே இல்லையா மத்தாஜின்னா, ஆமா பக்தர்களை பாதுகாக்கிறது மட்டும்தான் அவருக்கு வேலையே. ஸோ இங்கே வந்துட்டாரே அங்கே அப்படின்னா, அங்கே இன்னொரு ஒரு பக்தனுக்கு இன்னொரு ஒரு சேவையில் அவர் ஈடுபட்டிருப்பார். ஸோ பக்தனுக்காக ஓடி வரக்கூடியவர் அந்த தன்மை யாருக்கு இருக்கு அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இருக்கு. எந்த ஒரு தன்னுடைய பக்தன் யாரும் பசியோடு இருந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப முக்கியமா இருப்பாங்க பகவான். அவர் வந்து பகவானுக்காக வந்து சந்தனம் எடுக்கிறதுக்கு தான் அவர் இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வருவாங்க. கோபால் சாக்ஷி கோபால் அது ஒரு கதை, அது உங்களுக்கு பின்னாடி வரும், வேற ஏதாவது சாப்டர்ல வரும். ஸோ அந்த சந்தனம் மரம் எடுத்துட்டு வர இடத்துல தான் வந்து அவர் என்ன பண்ணுவார், ஒரு நாள் நைட் வந்து தங்குவார் இந்த காட்டில், அடர்ந்த காட்டில். அவருக்கு வந்து சாப்பிட்றதுக்கு எதுவும் கிடைக்காதனால அவர் பசியோடு இருக்கிறாரு. பசியோடு இருக்கிறதுனால கோவிலில் இருக்கிற பகவானுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய பக்தன் அங்கே பசியோடு இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முன்னாடி வந்து பகவானுக்கு முன்னாடி அத்தனை குடங்களில் பால் அன்னம் வச்சு நிவேதனம் பண்ணப்பட்டிருக்கும். அர்ச்சகர் வச்சுட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா, பகவான் கிட்ட அத்தனையும் வச்சுட்டு திரையை போட்டு மூடுவாங்க. அதில் வந்து அவங்க எத்தனையோ குடங்கள் அப்படின்னு அவங்க அவங்க கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் ஒரு குடத்தை வந்து பகவான் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய அங்கவஸ்திரம் கிட்ட கொண்டு வந்து மறைச்சிடுவாங்க. ஸோ எல்லா பானைகளும் எடுத்துகிட்டு போய் வெளியில் நிற்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. இந்த ஒரு பானை மட்டும் பகவான் கிட்டே தங்கிடும். எதுக்காக அவர் எடுத்துட்டு ஒளிய வச்சாங்க அப்படின்னா, தன்னுடைய பக்தன் அங்கே காட்டில் தனியாக இருக்கிறாங்க, சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம கொண்டு போய் கொடுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இங்கே இருக்கிற அர்ச்சகர்கள் பூஜாரிகள் இருக்காங்களே அவங்களே கொடுத்துருவாங்க. நம்மளுடைய பக்தன் அங்கே நம்மளே நினச்சிட்டு கீர்த்தனைகள் பாடிட்டு பசியோடு இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக இவர் என்ன பண்ணிட்டாராம், அதை எடுத்து ஒளிய வச்சுக்கிட்டாராம். ஓகேங்களா. அப்புறமேட்டு ராத்திரி வந்துட்டு இந்த இதை வந்து பிரத்யக்ஷமா அவரே தோன்றி, ஆனால் வந்து கிருஷ்ண ரூபத்தில் வர மாட்டார், மாடு மேய்க்கும் சிறுவனா வந்து அந்த பாலன்னம் அதை கொடுத்துட்டு போவார். ஸோ அதை அவர் குடிச்சிட்டு, ஆனால் அதோட டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்தோன்னு அவருக்கு புரிஞ்சு போயிடும், வந்தது வந்து நமக்கு ஆடு மேய்க்கும் சிறுவனா வந்து இந்த பாலன்னத்தை கொடுத்தது வந்து நிச்சயமாக கிருஷ்ண பரமாத்மா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆனந்த கூத்தாடுவார். அவர் இந்த பானையெல்லாம் போட்டு உடைச்சு அந்த பானையோட சில்லுமில்லாம் ஏறிலாம் ஆடுவார், டான்ஸ் எல்லாம் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு அவ்வளோ அந்த ஆனந்தம். அதுதான் அதாவது அந்த பிரேம பக்தி அப்படிங்கிறது அதுதான் ஒரு எக்ஸ்ட்ரசி நிலைக்கு கொண்டு போயிடும். நம்ம படிக்கட்டில் ஒன்று ஒன்றா நம்ம தாண்டி போக போக அந்த நம்ம பண்ணுறோம்ல இந்த பக்தி சேவைன்னு பண்ணுறோம்ல, இந்த பக்தி சேவையில் ஒரு ஒரு படிக்கட்டையாக தாண்டி போகும்போது நமக்கு என்ன ஆகும், நம்மள்ட்ட இருக்க அனர்த்தங்கள்லாம் நிவர்த்தியாகி பகவான் மேலே நமக்கு ருச்சி அதிகமாகி ரொம்ப அவங்கள மேலே ஈடுபாடு வந்து நம்ம அவங்க மேலே ஒரு அந்த மாதிரியான ஒரு ஒரு அன்பை வளர்த்துக்கிட்டு பிரேம பக்தியில் போய் நிலைப்போம். ஓகேங்களா. அதுதான் வந்து உச்சநிலை, அந்த பிரேம பக்தி தான். ஸோ பகவான் மேலே காதல் கொண்டுடுவோம், காதல் வைப்படும். அப்போ வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாதான். அவ்வளோ ஒரு அதான் அந்த எக்ஸ்டசின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்மளே அறியாத அளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஆனந்த கூத்தாடுவோம். ஓகேங்களா. அப்படி ஒரு லெவலில் சேச்சுரேட்டட் லெவலில் இருந்தவர் யார் அப்படின்னா மாதவேந்திர பூரி. அவருக்காக பகவான் கிருஷ்ணரே வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா பால் கொடுக்குறாரு. இந்த கதை எதுக்காக இங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு பக்தன் அவன் எந்த கஷ்டத்துல இருந்தாலும் கூட அவனுக்கு உதவி செய்யணும், அவனுக்கு உதவி தேவைப்படுது அப்படின்னா இறைவன் ஸ்வயம் அவங்களே ஓடி வருவாங்க. ஓகேங்களா. அவர் சமமானவர், ஆனால் பக்தனிடம் பற்றுள்ளவர். ஆ இது வந்து இறைவன் ஒரு கண்ணாடியை போன்றவர். நீங்க அவருக்கு என்ன கொடுக்குறீங்களோ அவர் நமக்கு அது மறுபடியும் கொடுப்பார். அன்பை கொடுத்தோம் அப்படின்னா அன்பை கொடுப்பார். பொதுவாகவே ஒரு கண்ணாடி என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை கொடுக்கும். பகவான் அப்படிதான். அது வந்து யாரு இவன் ஏழ்மையானவன், இவன் வந்து பணக்காரன், இவன் வந்து படிக்காதவன், இவனுக்கு தெரிஞ்ச அளவில் இவன் பூஜை பண்ணுறான், ஆனால் இவன் வேத சாஸ்திரங்களில் வந்து கற்று தேர்ந்தவன் அப்படின்னு எந்த வித்தியாசமும் அவங்க பார்க்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து யாருக்காக இறங்கி ஓடி வருவாங்க
அப்படின்னா பக்தனுக்காக. பக்தன் கிட்ட இறங்கியே போயிடுவாங்க. நீங்கள் அவரை நோக்கி நடந்தால் அவரும் உங்களை நோக்கி வருவார். அவர் யாருக்கும் எதிரி அல்ல, நண்பரும் அல்ல. பக்தி செய்பவனிடம் அவர் வாழ்கிறார். ஓகேங்களா? இந்த அவரை நோக்கி நடந்தால் அவரும் உங்களை நோக்கி வருவார் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்? நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா பகவான் 2 ஸ்டெப் எடுத்து வைப்பாங்கன்னு சொல்றோம்ல. டே 1லேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம முயற்சி போட மாட்டோமான்னு தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம முயற்சி போட்டு ஒரு ஸ்டெப் வச்சோம்னாலே அவங்க 2 ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா அந்த டிஸ்டன்ஸை கம்மி பண்றதுக்காக. ஓகேங்களா? நம்ம அடுத்தடுத்து முன்னேறி செல்ல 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 என்ன ஆகுது? பகவான் நம்மளை விட டபுள் த டைம் அதிகமா முயற்சியை போட்டு அவங்களும் இங்க வந்துட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? இவங்க இதில் வந்து கோகுலத்தில் வந்து இவர் பானையை உடைக்கிறாரு, வெண்ணெய் சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி மற்ற கோபிகள் அத்தனை பேரும் வந்து வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதுவே முதல்ல வந்து மன்னிச்சு மன்னிச்சு விடுறாங்க யசோதமா. யசோதமாக்கு ஆனாலும் ஒரு கட்டத்தில் வந்து கோபம் அப்படிங்கிறது வருது. தன்னுடைய குழந்தை தான், அவ்வளோ பார்த்துக்கிறோம் தான், ஆனால் சேட்டை ஜாஸ்தியாகுதே. அதுவும் ஒரு நாள் வச்சுட்டு பால் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அடுப்பில் வச்ச பால் வந்து பொங்கி வழியுது. உடனே அந்த பாலை இறக்கி வைக்கணுங்கிறதுக்காக குழந்தைய கீழே வச்சுட்டு போய் இங்கே பாலை இறக்கி வைக்கிறாங்கல்ல. உடனே இவருக்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்தோடனே என்ன பண்ணிடுறாரு? அங்கே இருக்கிற பால் குடம், தயிர் குடம், வெண்ணெய் பானை எல்லாத்தையும் போட்டு உடைச்சிடுறாரு. குரங்குகள் ஜாஸ்தி. ஓகேங்களா? அவ்வளோ குரங்குகள் இருக்கும். அத்தனை குரங்குகளுக்கும் அந்த வெண்ணெயெல்லாம் எடுத்து சாப்பிட கொடுக்குறாரு. யசோதாமா வந்து பார்க்கும்போது அங்கே ஒரே கடலாக இருக்குது. அந்த குழந்தை அப்படி வாயிலெல்லாம் வெண்ணெய் வழிஞ்சிட்டு குரங்குகள்லாம் எல்லாத்தையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நிற்கிறத பார்த்தோன்னே அவருக்கு எப்படி இருக்கும்? யசோதமாக்கும் அவ்வளோ தாங்க முடியாத கோவம் வருது. ஒன்று, நீ இந்த சேட்டையை நான் வந்து பொறுத்து பொறுத்து பார்க்குறேன், நீ இவ்வளோ பண்ணுறிய அப்படின்னு சொல்லிட்டு உரலோட வச்சு கட்டுறதுக்கு தாமோதர லீலை. இந்த கதை வந்து தாமோதர லீலை. ஸோ கட்டுறாங்க. அந்த அந்த உரலில் பகவானை வச்சு ஒரு கயிறு வச்சு கட்டுறாங்க. எங்கே கட்டுறாங்க? அவரோட வயிற்றை சுற்றி கட்டுறாங்க. ஸோ அது உதரம் அப்படின்னா வயிறு, தாமம்னா கயிறு. ஸோ கயிறு வச்சு அவரோட வயிற்றை சுற்றி இந்த உரலோட கட்டுறாங்க. அவராக கட்டுப்படக்கூடியவர். காலையில் ஆரம்பித்து சாயங்காலம் வரைக்கும் போயிட்டு இருக்குது. இவங்களும் பார்க்குறாங்க, கட்ட முடியல, பிடிபட மாட்டேங்கிறாரு. அப்புறம் அம்மா பாவம் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு குழந்தை என்ன பண்ணுது? கட்டுப்படுற மாதிரி நிற்குது. நின்று கட்டுனா அது கட்டுனாலும் அது கட்ட முடியல. அந்த கயிறு வந்து 2 அங்குலம் குறைஞ்சு குறைஞ்சு போகுது. ஓகேங்களா? கரெக்டாக எத்தனை கயிறு வச்சு கட்டினாலும் முடிச்சு போடும்போது 2 அங்குலம் குறையுது. ஒரு கயிறை கொண்டு வந்து வச்சு அதில் எக்ஸ்டெண்ட் பண்ணி அதை கட்டினாலும் மறுபடியும் 2 அங்குலம் குறையுது. 2 அங்குலம் குறையுது. அவங்களுக்கு யோசனை வந்துடுது, என்ன இப்படி நடக்குது, இது அதிசயமா இருக்கே அப்படின்னு. அப்புறம் அப்பயும் மறுபடியும் யசோதம்மாவோட கஷ்டத்தை பார்த்துட்டு அவர் வந்து அதை கட்டுறதுக்கு சம்மதிக்கிறாரு. அவருடைய வயிறானது அங்கே கட்டப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அவர் என்ன பண்றாரு? அம்மா கட்டுறதுக்காக ஒரு அதாவது இசைந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க வந்து அதுக்கு வந்து கட்டுப்பட்டு நிற்கிறாங்க, அம்மா கட்டுறது. ஆனால் அந்த 2 அங்குலம் ஏன் குறைஞ்சது அப்படின்னா அவங்களோட பெருமுயற்சி. ஓகேங்களா? யசோதாமாவோட பெருமுயற்சி ஒரு ஸ்டெப் ஆகும். அதுக்காக பகவான் அவங்கள நெருங்கி வந்தது ஒரு ஸ்டெப். அதுதான் இந்த 2 அங்குலம். அதை வந்து மீட் பண்ணிடுறாங்க ஒரு டைம். ஸோ பகவான் என்ன பண்ணிடுறாங்க? கட்டுண்டு படுறாங்க. ஆனால் கட்டுண்டு பட்டாலும் அவங்க சும்மாவா இருக்காங்க? அடுத்த லீலைக்கு தயாராகிடுறாங்க. அந்த உரலையே நகர்த்திக்கிட்டே போகிறாங்க. உருளை அகத்திட்டு போய் அந்த திண்ணையில் இருந்த அந்த மருத மரங்கள் 2த்துக்கும் இடையில அவங்க போடுறாங்க. அந்த மரங்கள் 2ம் பயங்கர சவுண்டோட சடச்சடான்னு உடஞ்சி விழுது. ஒரு உரலோட ஒரு குழந்தை நடந்து போகிறதுங்கிறதே கஷ்டம். அதுலேயும் போயிட்டு ஒரு மரத்துக்கு கிடுக்கில் போய் அது மாதிரி. ஆனால் எல்லாரும் என்ன நம்பிடுறாங்க அப்படின்னா, அந்த உரல் மாட்டிக்கிட்டதுனால உரல் எடுக்கிறதுக்கு அந்த குழந்தை முயற்சி பண்ணதுல அந்த மரங்கள் சாஞ்சுதான். ஆனால் அது இன்னொரு லீலை. அது என்ன அப்படின்னா, அந்த 2 மரங்களும் வந்து யட்சர்கள் முன்னாடி, அதாவது குபேரனோட குழந்தைகளா இருப்பாங்க. பசங்க, குபேரனோட பசங்க. அவங்க செஞ்ச ஒரு தீமை, ஒரு தீயொழுக்கம், ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதுக்கு கிடைச்ச சாபத்தினால அவங்க என்ன செஞ்சுருக்காங்க? இங்கே வந்து மருத மரங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த சாப விமோச்சனமும் கொடுத்துருப்பாங்க. துவாபரேகம் வரைக்கும் வெயிட் பண்ணு, அது வரைக்கும் அங்கே நீ போய் அங்கே கோகுலத்தில் இந்த மரமாவே நில்லுங்க 2 பேரும். எப்போ கிருஷ்ணர் வந்து உரலை கட்டுப்பட்டு உரல் வழியா வந்து உங்க 2 பேரையும் தகர்த்து போடுறாங்களோ அப்போ நீங்கள் 2 பேரும் மறுபடியும் மேலே வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த சாப விமோச்சனமும் பெற்று தான் வருவாங்க குபேரனோட பசங்க 2 பேரும். ஓகேங்களா? நல குபேரன், மணிகிரீவன், அந்த 2 பேரும். ஸோ அவங்க பேர் சாபம் பகவானை பற்றி சொல்லப்போனால் அவங்களோட லீலைகள் அத்தனை கதை வந்துட்டே இருக்கும். எல்லாம் பாகவத ஸ்டோரிஸ் தான். ஸோ ஒரு கதையும் நம்மளை எங்கே கொண்டு போகுது அப்படின்னா பகவான் கிட்ட இன்னும் நம்மளை நெருங்க வச்சுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? எதுக்கு இந்த கதையெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து நமக்கு எதிரி அல்ல, நண்பரும் அல்ல. அவர் என்ன? நம்மளுடைய எஜமானர். நம்ம நம்ம எல்லாருக்கும் என்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறவர் அவர் தான். நமக்கு தேவைப்படுறது அத்தனையும் வழங்குறவர் அவர் தான். நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை பாதுகாக்கிறோம் அவர் தான். இது நம்மளுக்கு புரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் தான், இந்த ஞானம் எல்லாம் தான் இந்த
இதுல சொல்றாங்க. லாஸ்ட் ஸ்லோகா 9.27, இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. யத் கரோஷி யத் அஷ்னாசி யத் ஜுஹோஷி ததா அசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத்தர்ப்பணம் மத்தர்ப்பணம், எனக்கு அர்ப்பணம் பண்ணிடு அப்படிங்கிறாங்க. எதெல்லாம் எனக்கு அர்ப்பணம் பண்ணுன்னு சொல்றாங்க பாருங்க. எதையெல்லாம் நீ செய்கிறாயோ, உன்னால எந்த செயல்கள் எல்லாம் செய்யப்படுதோ அது எல்லாத்தையும், எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, நம்ம சமைக்கிறோம் நம்மளே சாப்பிட்றோம் அப்படின்னா அது உண்ணுதல், அதுதான் திருட்டுன்னு சொல்லியாச்சு. பகவானுக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிட்றது அப்படிதான் அந்த பிரசாதத்தை எடுத்துக்கிறது தான் வந்து பகவானுக்கு நன்றி செலுத்துறதுன்னு நம்ம 4th சாப்டர்லேருந்து படிச்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, அடுத்தது எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, அப்புறம் எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணம் பண்ணிடு. கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு நீ செஞ்ச அப்படின்னாலே இதுக்கான அத்தனை பலன்களும் உனக்கு ஆட்டோமேட்டிக்கா நான் தருவேன், மல்டிபிள்ஸ்ல நான் தருவேன். பகவான் சொல்றாங்க, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எத் கரோஷி எதை செய்கிறாயோ, எத் அஷ்னாசி எதை உண்கிறாயோ, ஜுஹோஷின படைக்கிறது, ததாசியத் எத் தபஸ்யசி எந்த தவங்களை நீ செய்கிறாயோ, தத்குருஷ்வ மத்தர்ப்பணம் எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. எதை செய்தாலும் உண்பது, உழைப்பது, தவம் செய்வது என அனைத்தையும் எனக்காக அர்ப்பணமாக செய், அர்ப்பணிப்பாக செய். தினசரி வாழ்க்கையை யோகமாக மாற்றுங்கள். இப்ப நம்ம இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், ஏதோ ஒன்று படைக்கிறோம், ஏதோ ஒரு காரியங்களை செய்கிறோம், ஏதோ ஒரு தவம் பண்றோம். ஆனா இது எல்லாமே என்ன செய்யணும்? இப்ப அன்றாட வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் யோகமாக மாற்றுங்கள். பக்தி யோகம் பகவானுக்கான கடமையாக மாற்றுங்கள். அதாவது உண்பதை பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டு நம்ம இங்கே ஏதோ இவங்க தொழில் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த தொழில் பகவானுக்காக, இங்கே ஒரு சேவை பண்ணுறாங்களா அது எனக்காக. ஸோ எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணிச்சுட்டு நீ செஞ்ச அப்படின்னா உன் பகவான் என்ன செய்வாங்க? அந்த பக்தனை மிக நல்ல முறையில் பார்த்துப்பாங்க. அது இந்த யோகக்ஷேம மகாமியகம் சொல்லிட்டாங்க 14th ஸ்லோகாலேயே. நம்பிக்கையின் ஒளி, மிக மோசமான செயல் செய்தவனும் பக்தியில் உறுதியாக இருந்தால் புனிதனாக கருதப்படுவான். இந்த இடத்துல பாருங்க, மிக மோசமான செயல் செய்தவனும், அதாவது அவனுக்கு வந்து அந்த தகுதியே இல்லைன்னாலும் கூட, ஆனா அவன் வந்து என்ன செஞ்சுட்டான்? பக்தியில உறுதியா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் புனிதனாக கருதப்படுவான். வெகு விரைவில் அவன் தர்மாத்மா ஆகிறான். என் பக்தன் அழிவதில்லை என்று உறுதியாக நம்புங்கள். நம்ம ஒரு கதை கூட ஒன்று சொன்னோம்ல, என்னாச்சு? ஒரு ப்ராஸ்டியூட் பொண்ணு ஒன்று, அவ பண்ற செயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளுடைய உடம்புல இருக்கிறதுக்காக அவ செய்யக்கூடிய செயல். பட் மனதளவில் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க? அந்த பண்டிதர் மாதிரி நம்மளால பகவானுடைய நாமம் சொல்ல முடியல, அவரை மாதிரி பகவத் கைங்கரியங்கள் செய்ய முடியலையே, இப்படி ஒரு இழப்பிறவி அந்த உடவுல எனக்கு கொடுத்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனம் வருந்துட்டே இருந்தாங்க. எப்பெல்லாம் அவங்களுக்கு அந்த பண்டிதரால திட்டு கிடைச்சதோ அப்பெல்லாம் மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டே இருந்தாங்க. தன்னுடைய இழிவான இந்த உடலை நினைச்சு நினைச்சு அவங்க என்ன பண்ணாங்க? எப்பவுமே வந்து வருத்தப்பட்டுட்டே இருந்தாங்க. ஸோ மிக மோசமான செயல் தான் அவங்க செஞ்சாங்க. ஆனா அவங்க எதுல உறுதியா இருந்தாங்க? பகவான் மேல பற்று வச்சிருந்தாங்க. அந்த பக்தியை நம்மளால அவரை மாதிரி செய்ய முடியலையே அப்படின்னு அவங்களோட மைண்ட் அதை சொல்லிக்கிட்டே இருந்தது டெய்லி. ஸோ அவங்க எங்க போனாங்க இறப்புக்கு அப்புறம்? பகவானோட தூதர்கள் வந்து கூட்டிட்டு போனாங்க. அவன் புனிதனாக கருதப்படுவான். வெகு விரைவில் அவன் தர்மாத்மா ஆகிறான். என் பக்தன் அழிவதில்லை என்று உறுதியாக நம்புங்கள். இதுதான் சொல்லுவாங்க, என்னுடைய பக்தனுக்கு அழிவு இல்லை அப்படிங்கிறத நீ உரைப்பாயாக அப்படின்னு அர்ஜுனனுக்கு சொல்லுவாங்க பகவான். கீதையின் சாரம் ராஜவித்யா. இப்போ இந்த சாப்டர்ல நமக்கு கிடைச்சது என்ன அப்படின்னா, கிங் ஆஃப் நாலேஜ், மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். அதாவது அவர் வந்து எதுலெல்லாம் இருக்கிறாரு, பகவான் வந்து எதெல்லாம் கொடுக்குறாரு? வெப்பத்தை கொடுக்குறாரு, சூரிய சந்திரர்களாக இருந்த வெப்பத்தை கொடுக்குறாரு, வருண பகவானா இருந்து மழையை கொடுக்குறாரு, அப்புறம் வந்து மரணத்தையும் அவர் தான் கொடுக்குறாரு. அழிப்பவன் நானேங்கிறாரு. படைக்கிறவன், காக்கிறவன், அழிப்பவன் எல்லாமே நான். அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய அசையாதவன, அதாவது ஜடம் மற்றும் சேதனம் எல்லாம் நானு அப்படின்னு இத்தனை விஷயங்களை பகவான் கொடுத்தாங்களா. அப்புறம் இது எல்லாமே நானே மூலம் அப்படின்னு சொன்னாங்களா. நமக்கு இது புரிஞ்சுதான். இது புரிஞ்சு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பக்தி தொண்டு பண்ணணும், பகவானுக்கான சேவையில நம்ம ஈடுபடணும். அதையும் எப்படி பண்ணணும்? பகவான் தான் மூலம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க, தேவர்களை வழிபடுறவங்களோட உண்மையான வழிபாடு எங்க வந்து சேருதுன்னா எனக்கு தான் வந்து சேருது. ஆஹ் தேவ வழிபாடு பண்றவங்க வந்து எங்க இறுதியில போவாங்கன்னா அந்த தேவர் உலகத்துக்கு தான் போவாங்க. அதே மாதிரி சில பேர் அதாவது குணம் இருக்கு பார்த்தீங்களா, சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம்னு. இந்த சத்துவ குணம் உடையவர்கள் தான் வந்து இந்த தேவ வழிபாடு பண்ணுவாங்க. தேவ வழிபாடு பண்றதே இந்த இடத்துல என்ன பண்ணல அப்படின்னா
அப்படின்னா ப்ராக்டிக்கலா ஏத்துக்கப்படலை. நீ எனக்கு என்ன வழிபடு, டைரக்டா என்ன வழிபடு, லஞ்சம் கொடுக்காத, அன்பை கொடுன்னு சொல்லிட்டாங்க பகவான். ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சத்துவ குணத்துல இருக்கிறதுனால நம்ம நம்ம பக்தன், நம்ம பக்தி தொண்டு தான் பண்றோம் அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து தேவதைகளுக்கு வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். அப்ப நம்ம எங்க போய் பிறப்போம் அப்படின்னா நமக்கு மறுபிறவி உண்டு. ஏன்னா நம்ம எதுக்காக வழிபாடு பண்றோம்? ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்டுக்காக தான். நான் இதை கொடுக்குறேன்னா எனக்கு இந்த மாதிரி பணம் வருமா, பொருள் வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு தான் நம்ம பண்றோமா, புகழ் வருமா அப்படின்னு நம்ம இந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு தான் நம்ம பண்றதுனால நம்ம பந்தப்பட்ட ஆத்மாவா தான் இருக்கிறோம். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறப்புங்கிறது இருக்கும். ஆனா தேவர்கள்ட்ட போய் பிறப்போம். சில பேர் என்ன செய்வாங்க, பித்ருக்கள் எல்லாம் பூஜை பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்க, பித்ருக்கள் இருக்கக்கூடிய அந்த முன்னோர்கள் உலகம் இருக்கு பார்த்தீங்களா? அங்க போய் பிறப்பெடுப்பாங்க. இதுவே ரஜோகுணம், தமோகுணம் உடையவர்கள் என்ன செய்வாங்க, பூதங்களையும், பிசாசுகளையும் வழிபடுவாங்க. அப்ப அவங்க போய் எங்க பிறப்பாங்க அப்படின்னா, பூத அ பூத அம் லோகம், பாதாள லோகம். அதெல்லாம் அந்த பிசாசுகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அங்கெல்லாம் போய் அந்த மாரி ஒரு பிறப்பெடுத்து, இழிபிறப்பு எடுத்துருவாங்க. ஆனா பக்தன் தான் என்ன பண்ணுவாங்க, பகவானை நோக்கி வழிபடுவாங்க. ஸோ பகவானை வழிபட்டாங்கன்னா அவங்களுடைய அடுத்தது எங்க இருக்கும் அப்படின்னா பகவான்கிட்ட போயிடுவாங்க. ஸோ தேவ வழிபாடு நம்மளை எங்க கொண்டு போகும்னா தேவர்களிடையே கொண்டு போய் பிறப்பெடுக்க வைக்கும். பூதங்களை வழிபட்டாங்கன்னா பூதத்தை மாதிரி உருவம் எடுத்து அங்க போய் பிறப்பெடுப்போம். இன்னொன்னு என்ன சொன்னோம் நம்ம, முன்னோர்கள் பித்ருக்களை வழிபட்டாங்கன்னா பித்ருலோகத்துல பிறப்பெடுப்போம். பட் என்னை நீ வழிபட்டாயினால் நீ என்னுடனே இருப்பாய் அப்படின்னு பகவான் வந்து இங்க இந்த கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். ஓகேங்களா? இது இது யாரால சொல்ல முடியும் அப்படின்னா பகவானால மட்டும் தான் சொல்ல முடியும். அவரை பத்தின எல்லா நாலேஜும் நம்ம எல்லாருக்கும் தெரியாது. ஓகேங்களா? அதனால அவங்க சொன்னா மட்டும்தான் இது ஏற்புடையது. அதனால தான் இந்த சாப்டர் வந்து ஃபுல்லாவே பகவான் வாச்ச ஸ்லோகாஸ். ஸோ இங்க கொடுத்தது என்ன அப்படின்னா ராஜ வித்யா கொடுத்தாங்க, அப்புறம் குஹ்யம் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் கொடுத்தாங்க, கிருஷ்ணரே மூலம், அவரை நம்ம வழிபட்டா போதும் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் கொடுத்தாங்க. ஸோ நம்ம எல்லாம் பக்தி யோகம் பண்ணணும் அப்படின்னா நம்ம கிட்ட என்ன இருக்குதோ யோகக்ஷேம மகாம்யகம், நமக்கு தேவையானதை கொடுப்பாங்க, அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிறத பாதுகாப்பாங்க. இந்த ரகசிய அறிவே அமைதிக்கான வழி. இதை உணர்ந்து கொள்ள எளிய வழி என்ன அப்படின்னா நம்ம நாம ஜபம் பண்றது. இதை தொடங்குவதன் மூலமாக நம்மளால என்ன செய்ய முடியும், இந்த பக்தி பாதையில மிக வேகமாக முன்னேறி செல்ல முடியும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. Chant and be happy. पंचतत्व महामंत्र. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. अनम्यूट பண்ணி சொல்லுங்க. यस जय. अनंत कोटि भक्त वृंद की जय श्रील प्रभुपाद की जय नामाचार्य हरिदास ठाकुर की जय हरे कृष्ण महामंत्र की जय श्री चैतन्य महाप्रभु की जय भगवत गीता और बाहोद ग्रंथों की जय श्री श्री राधा गोविंद की जय अयोध्या श्री रामलला की जय गौर प्रेमानंदे हरि हरि बोल. हरे कृष्णा. सर्वं श्रीकृष्णार्पणमस्तु. हरे कृष्णा हरे कृष्णा. हरे कृष्णा माता